ஒவ்வொரு அம்மாவுக்கும் இருக்கும் பயம், என் குழந்தை ஹெல்த்தா இருக்கான்னு. சிறிய விஷயமா தோணலாம். ஆனா, குழந்தைகளுக்கு அடிக்கடி வரும் சளி, இருமல், இன்ஃபெக்ஷன் எல்லா அம்மாக்களுக்கும் எப்பவுமே டென்ஷன் தான். எந்த டானிக் குடுக்கலாம்? இது குழந்தைக்கு நல்லதா? அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறீங்களா? இனிமே அந்த கவலை தேவையில்ல. இதுக்கு எல்லாம் நம் பாட்டி தாத்தா காலத்திலேயே பதில் இருந்துச்சு. அதுதான் அவங்க தினமும் சாப்பிட்ட இலந்தை பழம். இலந்தை பழத்தில் இயற்கையாகவே உள்ள விட்டமின் சி நம்ம குழந்தைகளுக்கு தேவையான இம்யூனிட்டியை கொடுக்கும். ஆனா, அப்படிப்பட்ட இலந்த பழம் இப்ப எங்க கிடைக்கும்? அத நம்ம குழந்தைங்க சாப்பிடுவாங்களா? அப்படின்னு சந்தேகமா இருக்கா? உங்க சந்தேகத்த போக்க தான் ரெகி வந்திருக்கு. ரெகியில் நம்ம பாரம்பரிய இலந்தை பழத்துடன் ஸ்பைசஸ் சேர்த்து நம்ம குழந்தைகள் விரும்பும் 5 ஃப்ளேவரில் நம்ம பாட்டியே செய்தது போல செஞ்சு தராங்க. ரெகிய நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிடும் எல்லா ஸ்நாக்ஸ், செவரீஸ், சப்பாத்தி, நூடுல்ஸ், சாண்ட்விச், ஃப்ரைட் ரைஸ்னு எது கூட வேணும்னாலும், எப்படி வேணும்னாலும் சாஸ், ஸ்ப்ரெட், டிப், டாப்பிங்கா சேர்த்து சாப்பிடலாம். ரெகி, a taste healthy happy combo with anything you love. இப்போதே ஆர்டர் பண்ணுங்க. ஹோம் டெலிவரி அவைலபிள்.